Good morning, boys. So next surface and bending moment problem in cantilever beam. Okay. So first this problem, cantilever beam. So of length 3 meter carries a UDL load. Okay, ma. So UDL load means enna uniformly distributed load 2 kN/m over a length of 2 meter from the free end. Okay, this fixed end, this free end. So free end lende 2 meter distance के என்ன வருது ஒரு லோட் ஆக்ட் ஆகுது யூடிஎல் லோட் ஆக்ட் ஆகுது ஓகே சோ ரிமைனிங் ஃப்ரீ லென்த் சோ ரிமைனிங் பாத்தீங்கன்னா லோட் எதுமே ஆக்ட் ஆகல ஓகேவா சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிரா தி சர்ஃபேஸ் அண்ட் பெண்டிங் மோமென்ட் டயகிராம் ஃபார் தி கேன்டிலீவர் பீம் ஓகே சோ ஃபர்ஸ்ட் டு ஃபைண்ட் தி சியர் ஃபோர்ஸ் கால்குலேஷன் ஆஃப் சியர் ஃபோர்ஸ் ஃபர்ஸ்ட் பார்ட் கால்குலேஷன் ஆஃப் சியர் ஃபோர்ஸ் So, calculation of shear force, that is SF nil theragren. The shear force means enna only consider for load that is clockwise direction plus and anti clockwise direction minus, that is a point load ke. But inge enna load act avudhu UDL load act avudhu. Therefore, or UDL load act aachuna. For example, or beam la any beam simply supported on the UDL load cantilever beam beamnal seri so UDL load act aachna adoda shear force formula load into distance okay so same time the bending moment formula epdi irudhana load into distance divided by 2 so idha UDL load act ana formula okay the formula vote remember la vechukonga shear force act ana load into distance bending moment act ana load into distance divided by 2 for UDL load okay UDL load act ana so listen so first the shear force at point c point edukuren shear force at point c ipo c point mattum paarenga so the c point mattum paakumbodhu the c point no load is acting endha or load edhume act avala therefore the shear force at point c equal to 0 so next the shear force at point b so point b paakringa so this b point equal to B point வர பாக்கும்போது என்ன ஆக்ட் ஆகுது இன் बिटवीनல ஒரு UDL லோட் ஆக்ட் ஆகுது பாயிண்ட் B வர பாக்கும்போது இன் बिटवीनல ஒரு UDL லோட் ஆக்ட் ஆகுது இது என்னது shear force அப்ப shear force UDL லோட் ஆக்ட் ஆன ஃபார்முல லோட் இன்டு டிஸ்டன்ஸ் ஓகே சோ லோட் இன்டு டிஸ்டன்ஸ் லோட் ஈக்குவல் டு 2 டிஸ்டன்ஸ் இஸ் ஆல்சோ 2 தேர்ஃபோர் இது என்ன டைரக்ஷன்ல ஆக்ட் ஆகுது கிளாக் வைஸ்ல டைரக்ஷன்ல ஆக்ட் ஆகுது ஓகேவா சோ பிளஸ் 4 5 யூனிட் என்னது kilo newton okay kilo newton next the shear force at point a vara paakumbodhu ether load act avudhu a vara paakumbodhu ore ore udl load act avudhu udl load mattum than act avudhu that is the udl load act ana formula enadhu load into distance that is the same answer therefore the plus 4 kilo newton okay ma so next second step calculation of bending moment calculation of bending moment so bending moment formula load into distance okay so first point this bending moment at point c point edukrom ipo c point mattum paakumbodhu the c point la no load is acting load edhume act avala therefore put in 0 next the bending moment at point b point vara paakumbodhu in between la ஒரு லோட் ஆக்ட் ஆகுது தட் இஸ் யூடிஎல் லோட் ஓகே ஸோ பெண்டிங் மூமெண்ட் யூடிஎல் லோட் ஆக்ட் ஆன ஃபார்முலா லோட் இன்டூ டிஸ்டன்ஸ் டிவைட் பை 2 ஓகே இஸ் த ஃபார்முலா லிசன் ஸோ இப்போ லோடு மீன்ஸ் இது என்னது பெண்டிங் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் எப்படி எடுக்கணும் மைனஸ்னு எடுக்கணும் ஆன்டி கிளாக் வைஸை ப்ளஸ்ன்னு எடுக்கணும் சியர் ஃபோர்ஸ்க்கு நியர் ஆப்போசிட் ஓகே வைஸ் ஸோ இது என்னது கிளாக் வைஸில் ஆக்ட் ஆகுது ஸோ கிளாக் வைஸ் மீன்ஸ் என்னது மைனஸ் ஸோ மைனஸ் 2 இன்டூ load into distance 2 load into distance divided by 2 so distance evlo 2 so 2 by 2 okay ma so idha simply panumbodhu idha cancel aayirum so remaining minus 4 formula enadhu load into distance therefore kilonewton into meter okay ma okay next problem next term the bending moment at point a vara paakumbodhu that is the same load ore ore load ah act avudhu ஸோ இதுக்கு ஒரு ஸ்டெப்பு சேஞ்ச் ஆகும் பார்த்துக்கோங்க லிசன் ஸோ பெண்டிங் மூமெண்ட் யூடிஎல் லோட் ஆக்ட் ஆகுது தேர்ஃபார் ஃபார்முலா மைனஸ் லோட் இன்டூ டிஸ்டன்ஸ்
So load into distance. இது வரதா UD load act ஆவது. Total distance எடுக்கோடாது. இது வரதா distance act ஆவது. Okay வா? UD load act ஆவது. Therefore load into distance that is clockwise put in minus load into distance into distance divided by 2 plus the remaining distance. அப்படி எந்த பாயிண்ட் வரை பார்க்குறோம் ஏ பாயிண்ட் வரை பார்க்குறோம் ஓகேவா ஸோ லோட் இன்டு டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் டிவைட் பை டூ பிளஸ் த ரிமைனிங் டிஸ்டன்ஸ் அப் டு ஏ பாயிண்ட் ரிமைனிங் டிஸ்டன்ஸ் அது கூட ஆட் பண்ணணும் ஓகேவா ஸோ லிசன் இந்த மாதிரி எழுதிருக்கணும் ஸோ லிசன் இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் டூ பை டூ ஒன் ஆயிரும் ஒன் பிளஸ் ஒன் டூ அப்போ டூ இன்டு ஃபோர் ஃபோர் இன்டு டூ எயிட் ஓகேவா தேர்ஃபார் மைனஸ் எயிட் கிலோ நியூட்டன் இன்டூ மீட்டர் திஸ் இஸ் அ பெண்டிங் மூமெண்ட் அண்ட் சியர் ஃபோர்ஸ் ப்ராப்ளம்ஸ் ஓகே மா கேல்குலேஷன்ஸ் ஓகே வைஸ் லோட் இன்டூ டிஸ்டன்ஸ் இன்டூ டிஸ்டன்ஸ் டிவைட் பை டூ பிளஸ் த ரிமைனிங் டிஸ்டன்ஸ் ஓகேவா ஏ பாயிண்ட் வரப்போமா அந்த ரிமைனிங் டிஸ்டன்ஸை அது கூட அந்த டிஸ்டன்ஸ் கூட ஆட் பண்ணணும் ஓகே இந்த மாதிரி செப்பரேட் ப்ராக்கெட் போட்டு எழுதியிருக்கணும் ஓகே பாய்ஸ் தேங்க் ஓகே பாய்ஸ் ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ட்ராயிங் ட்ரா பண்ண போகிறோம் சிஎஃப்எஸ் அண்ட் பெண்டிங் மூமெண்ட் டயக்ராம் ஸோ பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு சிஎஃப்எஸ் டயக்ராம் சிஎஃப்எஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் த கேல்குலேஷன் த மினிமம் எவ்வளோ ஜீரோ எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது அப்போ மேக்ஸிமம் ஃபோர் அப்போ ஜீரோ டு ஃபோர் ஸ்கேல் எடுக்கணும் ஓகேவா லிசன் ஸோ அப்போ வந்து ப்ளஸ் எல்லாமே ப்ளஸில் இருக்கனால ஆக்சிஸ் வந்து நான் பாட்டமில் எடுத்துக்கிறேன் ஸோ லிசன் ஓகே ஸோ ஆக்சிஸ் ஸோ பெர் சென்டிமீட்டர் நான் வந்து ஸ்கேல் எடுத்துக்கலாம் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எடுக்கலாம் இல்லை நான் டூ டூன்னு எடுத்துக்கிறேன் ஓகே இதை டூன்னு எடுத்துக்கிறேன் இதை ஃபோர்னு எடுத்துக்கிறேன் ஓகே ஸ்பேஸ் இருந்தால் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எடுத்துக்கோம் ஓகே ப்ராப்ளம் இல்லை ஸோ ஃபஸ்ட்டு த சியர் ஃபோர்ஸ் அட் பாயிண்ட் ஏ ஸோ சியர் ஃபோர்ஸ் அட் பாயிண்ட் ஏ ஏ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபோர் கிலோமீட்டன் தேர் ஃபோர் ஃப்ரம் த ட்ராயிங்கில் ப்ளஸ் ஃபோர் ஏ ஈக்குவல் டு ப்ளஸ் ஃபோர் நெக்ஸ்ட்டு த பாயிண்ட் பி ஸோ பி ஈக்குவல் டு சியர் ஃபோர்ஸ் அட் பாயிண்ட் பி ஈக்குவல் டு ப்ளஸ் ஃபோர் அடுத்து என்னது சியர் ஃபோர்ஸ் அட் பாயிண்ட் சி ஈக்குவல் டு ஜீரோ ஓகேவா லிசன் அப்போ என்னது ஃப்ரம் த ட்ராயிங் த சியர் ஃபோர்ஸ் அட் பாயிண்ட் பி ஈக்குவல் டு ஃபோர் நெக்ஸ்ட்டு த சியர் ஃபோர்ஸ் அட் பாயிண்ட் சி ஈக்குவல் டு ஜீரோ ஓகே ஸோ எப்படி ட்ராயிங் ட்ரா பண்ணோம்னா ஸோ வந்து பார்த்துக்கோங்க லிசன் ஸோ இன்பிட்வீனில் ஏ டு பி இன்பிட்வீனில் லோடு எதுவுமே ஆக்ட் ஆகலை லோடு எதுவும் ஆக்ட் ஆகலன்னா ஸ்ட்ரெயிட் லைன் இந்த பாருங்க லோடு எதுவும் ஆக்ட் ஆகலன்னா ஸ்ட்ரெயிட் லைன் அடுத்தது இந்த இடத்துல யூடிஎல் லோடு ஆக்ட் ஆகுது யூடிஎல் லோடு ஆக்ட் ஆச்சுன்னா சியர் ஃபோர்ஸ் டயக்ராம் எப்படி வரணும்னா இன்க்ளைன் லைனாக வரையணும் புரியுதா லிசன் டு ட்ரா த இன்க்ளைன் லைன் யூடிஎல் லோடு ஆக்ட் ஆச்சுன்னா சியர் ஃபோர்ஸ் டயக்ராம் எப்படி வரணும் இன்க்ளைன் லைன் ஓகேவா ஸோ இதுதான் சியர் ஃபோர்ஸ் டயக்ராம் ஓகே ஸோ இதை என்ன பண்ணோம் ஹேட்ச் பண்ணோம் தட் இஸ் ஸோ அந்த படம் வந்து எப்போவுமே க்ளோஸில் இருக்கணும் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்கணும் ஓப்பனில் எதுவுமே இருக்கக்கூடாது இந்த பவுண்டரி லைன்லாம் டார்க்காக இருக்கணும் ஓகே பாய்ஸ் லிசன் ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் த ரீடிங்கை மென்ஷன் பண்ணோம் ப்ளஸ் ஃபோர் கிலோ நியூட்டன் ஸோ இங்கே பி ப்ளஸ் ஃபோர் கிலோ நியூட்டன் ஓகே லிசா ஓகே பாய்ஸ் ஸோ இதுவுமே ட்ராயிங் ட்ரா பண்ணியிருக்கணும் சியர் ஃபோர்ஸ் டயக்ராம் ஓகே ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெண்டிங் மூமெண்ட் டயக்ராம் ட்ரா பண்ண போகிறோம் ஸோ பெண்டிங் மூமெண்ட் டயக்ராம் கேல்குலேஷன் எல்லாமே எப்படி இருக்குது மைனஸ் மைனஸில் இருக்குது அப்போ ஆக்சிஸுக்கு பாட்டமில் வரக்கூடியது இது மேலெல்லாம் ப்ளஸ்னு வரும் பிலோ வந்து மைனஸில் வரும் ஓகே ஸோ ஆக்சிஸுக்கு பிலோவில் ட்ரா பண்ணியிருப்போம் ஓகே லிசன் ஸோ பார்த்தீங்கன்னா மைனஸ் அப்போ ஸ்கேல் எப்படி இருக்கலாம் ஜீரோ ஃபோர் எயிட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம் ஓகேவா ஸோ ஓகே லிசன் இல்லைனா டூ ஃபோர் சிக்ஸ் எயிட் அப்படின்னு எடுத்துக்கலாம் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஓகே லிசன் ஸோ ஃபஸ்ட்டு ஆக்சிஸ் சியர் பெண்டிங் மூமெண்ட்டுக்கு டூ ட்ரா அனதர் ஆக்சிஸ் ஓகே ஸ்கேல் எப்படி எடுக்கலாம் லிசன் ஸோ மைனஸ் டூன்னு எடுத்துக்கிறேன் டூ டூ எடுத்துக்கலாம் மைனஸ் டூ மைனஸ் ஃபோர் மைனஸ் சிக்ஸ் மைனஸ் எயிட் ஓகே ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு த பாயிண்ட் ஏ த பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் ஏ ஈக்குவல் டு ஃப்ரம் திஸ் ப்ராப்ளம் பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் ஏ ஈக்குவல் டு மைனஸ் எயிட் லிசன் ஸோ பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் ஏ ஈக்குவல் டு மைனஸ் எயிட் ஓகேவா அடுத்தது பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் பி பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் பி ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர் அடுத்து பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் சி ஈக்குவல் டு ஜீரோ ஓகே லிசன் பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் பி ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர் அடுத்து பெண்டிங் மூமெண்ட் அட் பாயிண்ட் சி ஈக்குவல் டு ஜீரோ ஓகேவா ஸோ இந்த இடத்துல பாருங்கள் ஏ டு பி ஸோ ஒரு லோடு எதுவுமே ஆக்ட் ஆகலை ஸோ லோடு எதுவும் ஆக்ட் ஆகலைன்னா பெண்டிங் மூமெண்ட் டயக்ராம் எப்படி இருக்கும்னா இன்க்ளைன் லைனாக இருக்கும் புரியுதா லிசன்
இன்க்ளைன் லைன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன்ல பி டூ சி இன்பிட்வீன்ல யூடிஎல் லோட் இஸ் ஆக்டிங். ஸோ யூடிஎல் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா சியர் ஃபோர்ஸ் டயக்ராம் இன்க்ளைன் லைன், பட் பெண்டி மூமெண்ட் டயக்ராம் எப்படி இருந்தால் ஆர்க்காக வரையணும். ஓகே, ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்சில் ஓகே இந்த மாதிரி ஆர்க்காக ட்ரா பண்ணியிருக்கணும், ஃப்ரீ ஹேண்ட் ஒரு ஆர்க். ஓகேவா? ஸோ அப்போ யூடிஎல் லோட் ஆக்ட் ஆனால் ஸோ அதுக்கப்புறம் வந்து ட்ராயிங் ஓப்பனில் இருக்கு, க்ளோஸ் பண்ணிடணும். இந்த பவுண்டரி லைன் வந்து டார்க்காக ட்ரா பண்ணியிருக்கணும். ஓகே, இட் இஸ் ப்ராப்ளம் இஸ் கம்ப்ளீட்டட். ஸோ நெக்ஸ்ட் வந்து வேல்யூ அப்ளை பண்ணோம், மைனஸ் 8 கிலோ நியூட்டன் இன்டூ மீட்டர், அடுத்தது மைனஸ் 4 கிலோ நியூட்டன் இன்டூ மீட்டர். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸோ பெண்டி மூமெண்ட் டயக்ராம். ஓகே லிசன், ஓகே பைஸ். ஸோ இதுதான் சியர் ஃபோர்ஸ் அண்ட் பெண்டி மூமெண்ட் டயக்ராம். ஸோ இந்த மாதிரி நீட்டாக ட்ரா பண்ணியிருக்கணும், ஒன் ஆஃப் த பிக் கொஸ்டின்ஸ். ஸோ இதில் நம்ம என்ன ஐடென்டிஃபை பண்ண வரோம்னா, ஸோ இதேமே ஏதாவது ஒரு பீமில் யூடிஎல் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா, யூடிஎல் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா, ஸோ அதோட சியர் ஃபோர்ஸ் அண்ட் பெண்டி மூமெண்ட் டயக்ராம் எப்படி வரும்னு மட்டும் மெம்பரில் வச்சுக்கோங்க. யூடிஎல் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா அதோட சியர் ஃபோர்ஸ் டயக்ராம் எப்போவுமே நமக்கு ஒரு ட்ரையாங்குலர் தான் வரும், இந்த மாதிரி ட்ரையாங்குலாக வரும். இது சியர் ஃபோர்ஸ் டயக்ராம். ஓகே, சியர் ஃபோர்ஸ் டயக்ராம் ஒரு ட்ரையாங்குலராக வரும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா பெண்டி மூமெண்ட் டயக்ராம் பார்த்தீங்கன்னா யூடிஎல் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா அந்த ஏரியாவில் எப்படி இருக்கணும், ஒரு ஆர்க் மாதிரி வரையணும். ஓகே, இதுதான் என்னதான் பெண்டி மூமெண்ட் டயக்ராம். ஸோ ஐடென்டிஃபை பண்ணிக்கோ, ஒவ்வொரு ஷேப்புக்கும் எந்த மாதிரி வரும். ஸோ யூடிஎல் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா சியர் ஃபோர்ஸ் ட்ரையாங்கிள், பெண்டி மூமெண்ட் வந்து சம் ஆர்க்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ட்ராயிங் வரையணும், மெம்பரில் வச்சுக்கோங்க. ஓகே பாய்ஸ்? ஸோ ஓகே, தேங்க்யூ பாய்ஸ்.